அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கின இந்த டிஷ் வாஷிங் டிஸ்பென்சர் தாங்க. ஆக்சுவலி ஓப்பன் பண்ணி பார்த்தவனோட என்னோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது டப்பான்ற மாதிரி தான் இருந்தது. அந்த டப்பா எனக்கு என்னமோ பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி ஃபர்ஸ்ட்டு செட் பண்ணி பார்த்துருவோம், செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படிங்கும்போது எல்லாம் அந்த பம்ப் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்தா நல்லாவே ஒர்க் பண்ணிச்சு. சரி ஓகே, இதில் டிஷ்வாஷிங்கை போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துருவோன்னு சொல்லிட்டு உடனே டிஷ்வாஷிங் லிக்விடை ஊற்றினேன். டிஷ்வாஷிங் லிக்விடோட வாட்டரை ஊற்றும் போது நான் பம்ப் பண்ண உடனே அது ஒழுங்காக அந்த பாக்ஸில் விழாமல் பாக்ஸை விட்டு வெளியே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் சரி வெறும் டிஷ்வாஷிங் லிக்விடை மட்டும் ஊற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி பார்க்கும்போது கரெக்டாக ஒர்க் பண்ணிச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டிஸ்பென்சர் வேணும்னா மறக்காமல் என்னோட டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள்.